மூகா முத்துவின் கதை. உலகத்திற்கே அதிபதியாக இருந்தாலும் ஒரு பிள்ளை நினைத்தால் ஒருவரது சாம்ராஜ்யத்தையே வீழ்த்திவிட முடியும் என்பதற்கு பலர் எடுத்துக்காட்டாக உள்ளனர். இப்போதும் கூட அடிபட்டு மிதிபட்டு சினிமாவில் பெரிய இடத்தில் இருக்கும் வாரிசுகள் பலர் அவர்களது அப்பாவின் பெயரையும் சொத்துக்களையும் கரைத்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதற்கு முன்னாள் முதல்வர் மறைந்த திமுக தலைவர் கலைஞர் அவர்களின் வாரிசு மட்டும் விதிவிலக்கா என்ன? அப்படித்தான் ஒரு காலத்தில் மூகா முத்துவும் இருந்திருக்கிறார். கலைஞர் 1944ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி அன்று தனது 19வது வயதில் பத்மாவதி என்பவரை சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு பிறந்தவர்தான் மூகா முத்து. இவர் பிறந்த 2 வயது இருக்கும் போதே 1948இல் அவரது அம்மா பத்மாவதி மரணமடைந்திருக்கிறார். கலைஞர் அரசியலில் மிக தீவிரமாக இருந்ததால் தாயை இழந்த மூகா முத்துவை அவரது பாட்டியான அஞ்சுகம் அம்மாளும் அத்தையான மாறன் அம்மாவும் தான் வளர்த்து உள்ளனர். அதற்கு பிறகு முதல் மனைவி இறந்து சிறிது நாட்களிலேயே 1948இல் தயாளு அம்மாவை கலைஞர் 2வது திருமணம் செய்து கொண்டார். பெற்றால்தான் பிள்ளையா என்பதற்கு ஏற்ப மாற்றான் தாயாக இருந்தாலும் மூகா முத்துவை தனது பிள்ளை போலவே மிகவும் பாசத்துடன் வளர்த்துள்ளார் தயாளு அம்மாள். கருணாநிதி அவர்களும் வேறொரு திருமணம் செய்திருந்தாலும் தனது மூத்த மகன் மூகா முத்து மீது அளவு கடந்த பாசமும் மிகுந்த நம்பிக்கையும் வைத்திருந்தார். ஆரம்பத்தில் கருணாநிதி தனது மூத்த மகனான மூகா முத்துவையே தனது அரசியல் வாரிசாக கருதினாராம். அதற்காகவே எம்ஜிஆர் புகழின் உச்சியில் இருக்கும் போதே அவரை போலவே முக பாவனைகளும் குரல் வளமும் இருந்ததால் முத்துவையும் கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் களமிறக்கியிருக்கிறார் கலைஞர். 1922ஆம் ஆண்டு கலைஞர் அவரது தாயார் பேரில் அஞ்சுகம் பிக்சர்ஸ் என்ற சினிமா கம்பெனியை ஆரம்பித்து அதில் பிள்ளையோ பிள்ளை என்ற படத்தையும் தயாரித்து இந்த படத்தின் மூலமாக தனது மூத்த மகனான முத்துவை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார் கலைஞர். எம்ஜிஆருக்கு இருக்கும் திரையுலக சக்கரவர்த்தி என்ற இமேஜை இந்த வயதில் தான் உடைக்க முடியாது என்ற நிலையில் வேறு யாராவது வந்துதான் இதனை செய்ய வேண்டும் என்று நினைத்ததோடு அப்போது அந்த திறமை யாருக்கும் இல்லை என்பதால் எப்படியாவது கோடம்பாக்கத்தில் எம்ஜிஆருக்கு எதிராக ஒரு போட்டியை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைத்தாராம் அப்போதைய கலைஞர் கருணாநிதி அவர்கள். எம்ஜிஆரின் அசுர வளர்ச்சியை பார்த்து பயந்துதான் அவருக்கு போட்டியாக தனது மகன் மூகா முத்துவை கதாநாயகனாக நடிக்க வைத்தார் கலைஞர் என்று அப்போது பரவலாக பேசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதோடு பிள்ளையோ பிள்ளை படத்தின் முதல் காட்சி வெளியீட்டு விழாவையும் எம்ஜிஆர் தலைமையிலேயே நடத்தி தனது ராஜதந்திரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் கருணாநிதி அவர்கள். வண்ண திரைப்படமான இந்த படத்தில் முத்துவுக்கு எம்ஜிஆர் போலவே இரட்டை வேடம், எம்ஜிஆர் போலவே நடை உடை பாவனையுடன் சண்டை காட்சிகளும் அமைக்கப்பட்டு இருக்கும். இந்த படத்தில் சண்டை பயிற்சியாளர் கூட எம்ஜிஆரின் ஆஸ்தான பயிற்சியாளர் சியாம் சுந்தர் தான். பொதுவாக எம்ஜிஆரின் திரைப்படங்களில் அவர் அறிமுகமாகும் காட்சியே சற்று ரகளையாக இருக்கும். அப்போதுதான் அவரது ரசிகர்களுக்கும் அது பிடிக்கும். அதுபோலவே இந்த படத்திலும் உயர்ந்த இடத்தில் இருப்பவன் நான், ஓய்வில்லாமல் உழைப்பவன் நான் என்று பாடியவாறு அறிமுகமாகியிருப்பார் முத்து அவர்கள். இந்த படத்தில் முத்துவுக்கு ஜோடியாக லட்சுமி நடித்திருப்பார். படம் படு தோல்வியை சந்தித்தது. இந்த நேரத்தில்தான் ஆட்சி கட்டிலில் இருந்த கலைஞர் அவர்களும் சர்க்காரியா கமிஷனில் சிக்கி திணறிக் கொண்டிருந்தார். இதனால் எம்ஜிஆர் ரசிகர்களும் மக்களும் இந்த 2 விஷயங்கள் குறித்தும் பரபரப்பாக பேசி வந்ததோடு பையன் நடிப்பதோ பிள்ளையோ பிள்ளை, அப்பன் அடிப்பதோ கொள்ளையோ கொள்ளை என்று கூறி கிண்டலும் செய்தனர். இந்த டயலாக் இன்று வரை யாராலும் மறந்திருக்க முடியாது அந்த காலகட்டத்தை சேர்ந்த மக்களுக்கு. இருந்தும் முயற்சியை கைவிடாத மூகா முத்து தொடர்ந்து பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு, போக்கிரி போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். சில படங்களில் பாடலும் பாடியிருக்கிறார். நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க போன்ற மக்களால் அதிகம் ரசிக்கப்பட்ட பாடல்களையும் பாடியவர் இவர்தான். சமீபத்தில் கூட நீண்ட இடைவெளிக்கு பிறகு மாட்டுத்தாவணி என்ற படத்தில் இசையமைப்பாளர் தேவா இசையில் ஒரு பாடலை பாடியிருந்தார். இவர் மொத்தம் 8 படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் நடித்த குறைந்த காலத்திலேயே பல கிசுகிசுகளுக்கும் பரபரப்புகளுக்கும் பஞ்சமில்லாமல் இவரது திரைப்பயணம் பயணித்தது.
நடிப்பில் பெரிய அளவில் வளர முடியாத சூழ்நிலை வந்தவுடன் அரசியலில் குதித்தார் முத்து அவர்கள். எதிரிகளிடம் வசமாக சிக்கிக்கொண்ட அவரை பார்த்து கலைஞர் அவர்கள், அவன் ஒரு இளந்தளிர், அவனை விட்டுவிடுங்கள் என்று உரக்க சத்தமிட்டாராம். இருந்தும் தந்தையின் இந்த உணர்வுகளை தவறுதலாக புரிந்து கொண்ட முத்து அவரை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எம்ஜிஆர் முதல்வராய் இருந்தபோதே ஒருமுறை முத்து கோபித்துக் கொண்டு ராமவரம் தோட்டத்திற்கு போய்விட்டாராம். ஆனால் எம்ஜிஆர் அவரை சமாதானப்படுத்தி, நான் அப்பாவிடம் பேசுறேன் என்று திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார். பின்னர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தான் மிகவும் பண கஷ்டத்தில் இருப்பதாக கூறி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிடம் 5 லட்சம் ரூபாய் பணமும் வாங்கியிருக்கிறார். இந்த தகவல்கள் கலைஞர் அவர்களின் காதுக்கு கொண்டு சென்றபோது மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறப்படுகிறது. முத்து இசை சித்தர் என்று சொல்லப்படும் தனது தாய்மாமன் சிதம்பரம் ஜெயராமன் அவர்களின் மகளான சிவகாம சுந்தரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு பிறந்தவர்தான் அறிவுநிதி. இவர் தற்போது மிகப்பெரிய மருத்துவராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மகள் தேன்மொழி இவர் கெவிக்கர் குழுமத்தின் நிறுவன கே ரங்கநாதனின் மனைவி. இந்த தம்பதியின் மகன் மனோரஞ்சத்துக்கும் நடிகர் விக்ரமின் மகள் ரக்ஷிதாவுக்கும் கலைஞர் அவர்களின் தலைமையில் திருமணமும் நடைபெற்றது. கருத்து வேறுபாட்டால் தனது முதல் மனைவியான சிவகாம சுந்தரியை விட்டு பிரிந்த பிறகு இவருக்கு வேலைக்காரிகளாக வந்த நெல்லூர் அனுசியா, சீர்காழி பானு ஆகியோரை துணைவிகள் ஆக்கி கொண்டார் முத்து அவர்கள். இதில் நெல்லூர் அனுசியாவுக்கு சீபாராணி என்ற மகள் உள்ளார். இவருக்கு ஸ்டாலின், செல்வி என்று உடன்பிறவா சகோதர சகோதரிகள் பலர் இருந்தபோதும் அழகிரி மீது மட்டும் தனி பாசம், பிரியம் இருப்பதாக கூறப்படுகிறது. அழகிரி தனக்கு நல்ல தம்பி என்று முத்து அவர்களே ஒரு முறை கூறியுள்ளதாக தெரிகிறது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது மிகவும் உடல்நிலை சீர்கெட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் தற்போது சிறிது உடல்நலம் தேறியுள்ளார். மலையளவு நம்பிக்கை வைத்திருந்த மூத்த மகன் மொடா குடிகாரனாகி பணத்திற்கும் போதைகளுக்கும் அடிமையாகி தனது அரசியல் வாழ்க்கைக்கு களங்கமாக மாறுவான் என்று மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார். இத்தனை சொந்தங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கும்போதும் பெற்ற பிள்ளைகள் கூட கவனிக்க விரும்பாத சூழ்நிலையில்தான் தற்போது முத்து அவர்கள் வாழ்ந்து வருகிறதாக சொல்லப்படுகிறது. மருத்துவத்திற்காக கூட மனைவி சிவகாம சுந்தரியுடன் சென்னை அடையாறில் உள்ள நண்பர் வீட்டில் தங்கிதான் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. உறவுகளோடு சரியான புரிதல் இல்லாமல் இருப்பதால் கலைஞர் கருணாநிதியின் மறைவின் போது கூட அத்தனை உறவுகள் மெரினாவில் கூடியிருந்த போதும் இவர் மட்டும் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளாமல் தனியாக மெரினா சென்று மரியாதை செலுத்தி வந்தார். மிகப்பெரிய மூத்த ஆளுமையின் மூத்த மகன், 5 முறை முதல்வரான அரசியல்வாதியின் அடுத்த அரசியல் வாரிசு என்று பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு பார்த்து வளர்க்கப்பட்ட முத்துவின் வாழ்க்கை இப்படி திசை மாறி போகும் என்று முத்துவின் உறவுகள் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதற்கு இந்த திரு முத்துவின் வாழ்க்கை ஒரு சாட்சி.